ரைட், அடுத்து நம்ம பார்க்குறது ஷோல்டர். இது ஷோல்டர் காம்ப்ளெக்ஸ் இப்படி உட்காந்துருக்கு. இந்த கிளாவிக்கல் ஒரு காலர் போன், ஹியூமரஸ், ஸ்கேப்புலா, இது மூணு சேர்ந்து தான் அந்த ஷோல்டர் காம்ப்ளெக்ஸ் ஃபார்ம் ஆகுது. இது வந்து ஹியூமரஸ், ஹெட் ஆஃப் ஹியூமரஸ், அப்புறம் இந்த கிளினாய்ட் ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு பால் அண்ட் சாக்கெட் ஜாயிண்ட். ஸோ இந்த ரெண்டு ஜாயிண்ட் ஸ்பேஸ் எப்படி இருக்குது, இந்த ஜாயிண்டில் தேய்மானானா அந்த ஸ்பேஸ் எப்படி கம்மியாகிறது நம்ம அடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். இன்னொன்று என்ன, நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் ஜவ்வு, இதெல்லாம் எக்ஸ்ரேல தெரியாது உங்களுக்கு. இதை தெரியணும் அப்படின்னா அதுக்கு தான் நம்ம எம்ஆர்ஐ எடுக்கணும். வேற அல்ட்ராசவுண்ட் வில் ஷோ யூ ஆல் தீஸ் திங்ஸ். ஸோ இது ஷோல்டர், யூ கேன் சி தி clavicle or collarbone here. So இதுதான் அந்த glenoid fossa ன்னு சொல்கிறது. ஸோ இந்த கேப் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ திஸ் இஸ் a normal gap that is maintained. So is a normal x-ray. Same glenoid and ஹியூமரஸ் ரெண்டுமே ஒட்டிக்கிட்டு இருக்குது. there's no gap at all here. ஸோ இது நல்லா ஜாயிண்ட் தேஞ்சு. யூஸ்வலாக ஷோல்டரில் வந்து ரொம்ப தேய்மானம் ஆகாது, ரொம்ப ஏஜ் ஆனவங்க தான் ஆகும், லைக் 75, 80 அந்த மாதிரி.